Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேர்டுமே அனிமல்ஸுமே இருக்கும் சேலுக்கு. அதை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தான் தெரியும். இது நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது, நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்கக்கூடியது, ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடியது நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரில் பேக்கு ரெட்டு, நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரீடிங் பேர். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபா கிட்ட வருது, 8000 ரூபா. ஓகேங்களா, 8000 ரூபா வருது. ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது ஃப்ரில் பேக் தான், இதுவும் ப்ரீடிங் பேரு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூபா வருது. நல்ல ஒரு குவாலிட்டியான பேரு, நல்ல ஃப்ரில்லில் இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா சிராஜ் ப்ரீடிங் பேரு. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா அப்படின்ற மாதிரி பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா லாங் லொக்கேஷனாக இருக்கும் பட்சத்தில் ரேட்டு கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சிராஜ் ப்ரீடிங் பேரு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் க்ரஸ்டடு கொண்டை இருக்கக்கூடியது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வருது. நல்ல ஒரு குவாலிட்டியான பேர் இது. கரணை நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரீடிங் பேர் இது. மேல் வந்து பியூர் ஒயிட்டு, ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒயிட்டில் புள்ளி வந்து. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பேஸ் டம்ளரு, நல்ல ஒரு குவாலிட்டியான பேர் இதுவும். இது வந்து பார்த்திங்கன்னா இருட்டில் எடுத்ததாக கொஞ்சம் டிம்மாக தெரியுது. ரேட்டு 2700 கொடுத்துடலாம். இது இந்தியன் ஃபேன்டெயிலு ப்ரீடிங் பேர், நல்ல ஒரு குவாலிட்டியான பேர் கூட. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா. ரேட்டு கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா. நல்ல ஒரு குவாலிட்டியான பேர், அதனால் வந்து ரேட் கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம். இதில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நார்மல் பீச்சின்னு ஒரு 9 பேர்கிட்ட இருக்குது. ஒரு பேர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் 300 ரூபா, அதே கம்மியாக எடுக்கும் பட்சத்தில் 320 ரூபா அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுக்கலாம். லாட்டாக எடுத்திங்க அப்படின்னா ரேட்டு 100 ரூபா கூட கம்மி பண்ணி கொடுக்கலாம். லாங் லொக்கேஷன்லேருந்து வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே தான். இதில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 2 பேர் இருக்குது. ஒரு பேர் தான் வந்துட்டு இப்போதைக்கு இருக்கக்கூடியது, சேல் ஆகிடுச்சு ஒரு பேர். ஒரு பேர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா அப்படின்னு மாதிரி கொடுக்கலாம். க்ரீன் ஃபிஷ்ஷர் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸ் இருக்குது. இது மாவு பீச்சு, லுட்டினோ பீச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா க்ரீன் பீச்சு. இந்த 4 பீஸுமே சேர்த்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 4500 ரூபா அப்படின்னு மாதிரி கொடுக்கலாம். நல்ல ஒரு ஒருத்தான பேர்டு தான் இது. டெலிவரி ப்ராசஸ் எல்லாருக்கும் இருக்குது, அதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். டெலிவரி ப்ராசஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோ பீச்சு அடல்ட்டு பேர். இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3200 கொடுத்துடலாம். நல்ல ஒரு ஒர்த்தபுளான பேர் கூட. இதுவும் ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு எக் வச்சிரும். தேவைப்படுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். இது நார்மல் கிரே காக்டெயிலு. இந்த காக்டெயில் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2700 கொடுக்கலாம். ஒரு சிலர் 3000 வரைக்கும் எடுத்துகிட்ருக்காங்க, நம்மக்கிட்ட 2700 ரூபா. இதே நீங்கள் 2 பேராக சேர்த்து எடுக்கும்போது ரேட்டு வந்துட்டு லெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுவும் கிரே பேர் தான். அதான் 2 பேராக சேர்த்து எடுத்திங்கன்னா ஒரு 3 பேராக சேர்த்து எடுக்கும் பட்சத்தில் ரேட்டு இந்த வந்துட்டு ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். இது லுட்டினோ பேர். லுட்டினோவில் வந்து பார்த்திங்கன்னா இது அடல்ட்டு பேர் எல்லாமே. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 பேர்கிட்ட இருக்குது. இதில் போட்டிருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸ் போட்டிருப்பேன். 9 பேர்கிட்ட இருக்குது. ஒரு பேர் ரேட்டு 3700 கொடுக்கலாம். நல்ல ஒரு ஒர்த்தபுளான பேர். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் லுட்டினோ பேர், அடல்ட்டு பேர். இதோட ரேட்டுமே 3700 அப்படின்னு வேணா கொடுக்கலாம். இதில் லுட்டினோ பேர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி ஒரு 9 பேர்கிட்ட இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல பேர் கூட, எல்லாமே ரெடி டு ப்ரீடிங். இதுவும் 3700 தான். லுட்டினோலாம் 3700 ரூபா அப்படின்ற மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் கேட்டம் போட்டிருக்கோம். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இதில் ரேட்டு வந்துட்டு கம்மி பண்ணியும் கொடுக்கலாம், அதனால தான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் பொமேரியன் டாகு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸ் இருக்குது. இதோட ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.